Hello friends, welcome to JC Tech Tamil. நான் ஜெயச்சந்திரன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இட்டாலியன் பைக் மேனுஃபேக்சரான டுக்காட்டி பிராண்டில் இருந்து 2 பைக் இருக்குது. டுக்காட்டி டியாவல் அப்புறம் டுக்காட்டி மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட டீட்டெயில்ஸை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபீட்பேக் ஏதாவது இருந்தால் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோவையும் லைக் பண்ணி அப்கமிங் வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பைக் பார்த்தீங்க அப்படின்னா டுக்காட்டி மான்ஸ்டர் 1200S அப்படிங்கிற மாடலு. ஸோ இதில் இருக்க இன்ஜின் பார்த்தாலும் 1600cc இன்ஜின் தான் இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாடல் பார்த்தோம் அப்படின்னா டுக்காட்டி டியாவல் கார்பன் அப்படிங்கிற மாடலு. ஸோ இதுலேயும் 1600cc இன்ஜின் தான் கொடுத்துருக்குறாங்க. 2 பைக்லேயுமே 1600cc இன்ஜினு. ஒரு சில சேஞ்சஸ் எக்ஸ்டீரியரில் சில சேஞ்சஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் அந்த சைடு ஃபேரிங்ஸ்லாம் இருக்குது. ஸோ இது கம்ப்ளீட்டாக கொஞ்சம் நேக்கடு டைப்பில் இருக்க மாதிரி இருக்குது. மான்ஸ்டர் ஒரு நேக்கடு வெர்ஷனாகவும் டியாவல் கார்பன் கொஞ்சம் அந்த க்ரூசிங் டச்சு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சைடில் கொஞ்சம் ஃபேரிங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஹெட்லாம்ப் ஒரு கவர் பண்ணி அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஹெட்லாம்ப் கொஞ்சம் தனியாக இருக்குது. ஸோ சைடில் அந்த கவர் அந்த மாதிரி எதுவும் இல்லை. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு விண்ட்ஷீல்டில் ஒரு சில சேஞ்சஸ் கொடுத்துருக்குறாங்க. டுக்காட்டி இந்த மோட்டார் சைக்கிளை பிடிக்காதவங்க இல்லைன்னே சொல்லலாம். இதோட அவுட்ரு லுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பெரிய தோற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இதில் பவர்ஃபுல் இன்ஜின் இருக்கும். சவுண்டும் சரி, இதோட சைலன்சரோட பீட் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு தனியாக தெரிகிற மாதிரி இந்த பைக்கில் இருக்கும். டுக்காட்டி டியாவல் அதுக்கப்புறமேட்டுக்கு டுக்காட்டி மான்ஸ்டர். ஸோ இந்த 2 பைக்குமே பார்த்தோம் அப்படின்னா சிசி கேட்டகரியை பொறுத்தவரை 1200cc அப்படிங்கிற பவர்ஃபுல் மிஷின்ஸ் இதில் இருக்குது. அவுட்லுக்கும் சரி, சஸ்பென்ஷன், அதுக்கப்புறம் பிரேக்ஸு, டயர்ஸ், இதில் ஒரு சில விஷயங்கள் காமனாக இருந்தாலும் இன்ஜினோட லேஅவுட்டு, அப்புறம் இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணுற பவர், டார்க்கு, சஸ்பென்ஷனோட ஸ்பெக்கு, பாடி, அதுக்கப்புறம் இதில் இருக்க ஃபீச்சர்ஸு, ரியர் பிரேக்ஸு, ரியர் டயர்ஸு இப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தாலும் சில வேரியேஷன்ஸ் இந்த 2 பைக்குக்கு இடையில இருக்குது. டியாவலோட அவுட்ரு டிசைன் அப்படிங்கிறப்ப பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் க்ரூசர் மாதிரியான தோற்றத்தை இதில் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அப்படிங்கிற கேட்டகரினாலும் ஹெரிட்டேஜ் டச்சோட இட்டாலியன் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி டுக்காட்டியோட மான்ஸ்டர் பைக் பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் கேட்டகரி பைக்கு. ஓவராலாக அந்த 2 பைக்குக்கு இடையில இருக்க ஸ்பெக்கு, ஃபீச்சர்ஸ் இதை நம்ம பார்க்கும்போது மான்ஸ்டரை விட டியாவலில் கொஞ்சம் ஸ்பெக்கு கூடுதலாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த 2 பைக்குமே 1600cc கேட்டகரி பைக்ஸு. ஸோ டியாவல் ஸ்பெக்கை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 1198.4cc 90 டிகிரி எல் ட்வின் சிலிண்டர் இதில் இருக்குது. DUCATI 4 வால்ஸ் பர் சிலிண்டரு லிக்விட் கூல்டு இன்ஜின் தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. இது ப்ரொடியூஸ் பண்ணுற பவர் அப்படிங்கிறப்போ 162 HP 9500 RPMலையும், டார்க் 127.5 Nm 8000 RPMலையும் இது கொடுக்குது. ஸோ இதே மான்ஸ்டர் 1200 பைக்கில் பார்க்குறப்போ இது ஒரு சேம் கேட்டகரி பைக் அப்படின்னாலும் சிசியை பொறுத்தவரை 1198cc அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. 11 டிகிரி எல் ட்வின் DUCATI 4 வால்ஸ் பர் சிலிண்டர் இன்ஜின் இதில் கொடுத்துருக்குறாங்க. பவர் டார்க் ஃபிகர் நோட் பண்ணும்போது டியாவலை விட கொஞ்சம் கம்மியாக இதில் பவர் இருக்குது. 145 HP 8750 RPMலையும், டார்க் 124.5 Nm 7250 RPMலையும் இது தருது. 2 பைக்குமே 6 ஸ்பீடு கியர் பாக்ஸ் டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து சஸ்பென்ஷன் சைடு பார்க்குறப்போ டியாவலோட சஸ்பென்ஷன், அதாவது ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 50 mm USD ஃபோர்க்ஸும், ரியரில் லிங்கேஜ் மோனோஷாக்லையும் கொடுத்துருக்குறாங்க. அலுமினியம் சிங்கிள் சைடட் ஸ்விங் ஆர்ம் இதில் இருக்குது. மான்ஸ்டரோட சஸ்பென்ஷன் பார்க்குறப்போ ஃப்ரண்ட்டில் 48 mm USD ஃபோர்க்ஸ் இருக்குது. ரியரில் லிங்கேஜ் மோனோஷாக்கும், இதுலேயும் அலுமினியம் சிங்கிள் சைடட் ஸ்விங் ஆர்ம் கொடுத்துருக்குறாங்க. 2 பைக்லேயுமே ஃப்ரண்ட்டு பிரேக்கு, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் டயர் ஸ்பெக் சேமாக கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் பிரேக் பார்த்தோம் அப்படின்னா டியூவல் டிஸ்க் செட்டப் இதில் இருக்குது. டயா 320 mm அப்படிங்கிற சைஸ்லையும், ஃப்ரண்ட்டோட டயர் பார்த்தோம் அப்படின்னா 17 இன்ச்சு 120/70 செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதே டியாவலோட ரியர் பிரேக் பார்த்தோம் அப்படின்னா 265 mm டயா சிங்கிள் டிஸ்க்கும், இதோட ரியர் டயர் செக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 17 இன்ச்சு 240/45. மான்ஸ்டரில் பார்க்குறப்போ ரியர் பிரேக் 245 mm அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. மான்ஸ்டரோட ரியர் டயர் ஸ்பெக் பார்த்தோம் அப்படின்னா 17 இன்ச்சு 190/55 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
வெயிட்டு வந்து டியாவல் வந்து 30 கிலோகிராம் மான்ஸ்டரை விட கூடுதலாக டோட்டல் வெயிட் பார்த்தோம் அப்படின்னா 239 கிலோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. மைலேஜ் வந்து அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 கிலோமீட்டர் பர் லிட்டர் வந்து இது வரும். ஆல்மோஸ்ட் ஒரு மெயின்டெனன்ஸ்லாம் பார்க்குறப்போ வந்து இது ஒரு கார் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து இதெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்டாண்டர்ட் ஃபீச்சர்ஸாக பார்த்தோம் அப்படின்னா டுக்காட்டி சேஃப்டி பேக் அப்படிங்கிறதுல வந்து ஏபிஎஸ் ப்ளஸ் டிடிசி, அதுக்கப்புறம் ஆன்டி தெஃப்ட் சிஸ்டம், டிடிஏ, இதோட டியாவலில் பார்த்தோம் அப்படின்னா ரைடிங் மோட்ஸ் இப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மான்ஸ்டர் 1200S பார்க்குறப்போ வந்து ரேடியேட்டர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கருவி டைப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் இதில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து அந்த செட்டப்பே வந்து உள்ளே இருக்க மாதிரி, அதாவது பார்த்திங்கன்னா தெரியும், இங்கே வந்து உங்களுக்கு சைடில் இருக்கும் அந்த மாதிரி வந்து டியாவல் கார்பனில் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இது ஃப்ரண்ட்டோட அந்த டிசைன் ஸ்ட்ரக்சர் வந்து கம்ப்ளீட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால வந்து அந்த ரேடியேட்டர் பொசிஷன் பண்ணியிருக்க விஷயங்களும் சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு சைடு ஃபேரிங்ஸில் வந்துட்டு இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏர் இன்டேக் ஆகிற மாதிரி, அதுக்கப்புறம் எல்இடி லைட்ஸ் வந்து சைடில் வந்து கொடுத்துருக்குறாங்க, இண்டிகேட்டர்ஸு. ஸோ டுக்காட்டி மான்ஸ்டருக்கும் டியாவல் கார்பனுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் மெயினாக பார்க்குறப்போ வந்து ஓரளவு கொஞ்சம் ஒரே ஸ்டைல் இருக்க மாதிரி இருந்தாலும் ரெண்டு பைக்லேயும் வந்துட்டு நிறைய சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. மெயின் வந்து ஃப்ரண்ட்டில் பார்க்குறப்போ வந்து அந்த ஹெட்லாம்போட ஸ்டைலு, அதை சுற்றின கவர்ஸு. ஏன்னா டுக்காட்டி மான்ஸ்டரை பொறுத்தவரையிலும் கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஒரு நேக்குடு வெர்ஷன் டைப் ஆகும். இதே வந்து டியாவல் கார்பன் வந்துட்டு கொஞ்சம் அந்த க்ரூசிங் டச்சும் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டு ஹெட்லாம்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு கவர் கொடுத்துருக்குறாங்க. இதே வந்துட்டு மான்ஸ்டரில் வந்துட்டு வெறும் ஹெட்லாம்ப் மட்டும்தான் இருக்க மாதிரி இருக்குது. அதேமாதிரி அலாய் வீல்ஸில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது, டிஸ்க் பிரேக்கு ஸ்டைல்லையும் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. அதேமாதிரி பிரம்போ அந்த கேலிப்பர்ஸ்லேயும் பார்த்தோம் அப்படின்னாலும் வந்துட்டு அதுவும் வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டு வந்து ரெண்டுமே USD 4க்கு ஒரு சில அந்த கலர் டச்சும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்குறாங்க. டுக்காட்டி மான்ஸ்டரில் பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக இந்த இடமும் வந்து கோல்டன் கலரில் இருக்க மாதிரி இருக்குது. அது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. நார்மலாக வந்துட்டு அந்த குரோம் ஃபினிஷ் தான் இருக்கும். பட் இதில் வந்துட்டு அந்த கோல்டு கலர் டச் இருக்கிறது வந்து அந்த டியூப்லேயே வந்து கோல்டு கலர் டச் இருக்கிறது வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. அதே மாதிரி எக்ஸாஸ்ட்டில் அந்த ஃபினிஷிங் டச்சும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுலேயுமே டிஃப்ரெண்ட்டு. ஓரளவுக்கு ரெண்டுமே 1200cc இன்ஜின் அப்படின்னாலும் வந்து இன்ஜினோட பொசிஷன் பண்ணியிருக்க விதம், அதுக்கப்புறம் அந்த சேசிஸில் இருக்க விஷயங்கள், ரேடியேட்டர் பொசிஷன் பண்ணியிருக்க விஷயங்கள், ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டு ஸ்டைல் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எக்ஸாஸ்ட்டும் வந்துட்டு டியூவல் டைப் எக்ஸாஸ்ட் தான் இருக்குது. பட்டு எக்ஸாஸ்ட் ஸ்டைல்லையும் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ ரியர் வந்து ரெண்டுமே வந்து மோனோஸ்டாக் தான் கொடுத்துருக்குறாங்க. நல்லா லாங் வீல் பேஸ் இருக்குது. ஸோ ஹெட்லாம்ப் வந்துட்டு டுக்காட்டி மான்ஸ்டரில் பார்த்தோம் அப்படின்னா ஹாலஜன் ஹெட்லாம்ப்பு, இண்டிகேட்டர்ஸ் வந்து எல்இடியில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னாலும் வந்துட்டு எல்இடி டிஆர்எலோட ஹாலஜன் செட்டப்பு, அதே மாதிரி வந்து ஃப்ரண்ட் அந்த சைடு ஃபேரிங்ஸில் வந்துட்டு இண்டிகேட்டர்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. டுக்காட்டி இந்த பைக்கோட உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து ஜேசி டெக் தமிழ் சேனலையும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கும் லைக் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து போல் வந்து ஐசிசி கேட்டகரி பைக்ஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. நோட்டிஃபிகேஷன்லையும் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த ஒரு ஆட்டோமொபைல் வீடியோவில் சந்திப்போம். நான் ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம்.